ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கேவிஆர் எலக்ட்ரானிக்ஸ். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்ஜி 5.1 ஹோம் தேட்டரில் எல்லாமே நல்லாயிருக்கு. அதாவது வீடியோ எல்லாமே வருது, ஆனால் ஆடியோ மட்டும் வரல. அதாவது நோ சவுண்டு ப்ராப்ளம். இது எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளான மெத்தட்ஸ் தான், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் பார்த்திங்கன்னா எல்ஜி 5.1 ஹோம் தேட்டர். இதிலே பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பீக்கர்ஸ் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். டிவிடி ரிசீவர். இதில் பின்னாடி பார்த்திங்கன்னா ஹோம் தேட்டர்ஸ் நம்ம ஸ்பீக்கர்ஸ்லாம் கனெக்ட் பண்ணுறது ஃப்ரண்ட், லெஃப்ட், ரைட், சரவுண்ட் லெஃப்ட், ரைட், சப்வூஃபர், சென்டர் எல்லாமே கனெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆடியோ இன்புட்டும் நம்ம கொடுத்துக்கலாம். இதுலேருந்து வீடியோ அவுட் பார்த்திங்கன்னா ஆர்சிஏ வழியாக நம்ம வீடியோ அவுட் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத பார்க்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லா ஸ்க்ரூஸையுமே கழட்டிட்டு டாப் கேபினை ஓப்பன் பண்ணிடுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை போர்டு இருக்குது, அங்கிட்டு மதர் போர்டு இருக்குது, ஆம்பிளிஃபயரும் அதிலே இருக்குது, ஐசி போர்டு எல்லாமே அதில் தான் இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பவர் சப்ளைலேருந்தே வர ஆரம்பிக்கலாம். பவர் சப்ளையில் பார்த்திங்கன்னா 2 கனெக்டரு. ஃபஸ்ட்டு கனெக்டரில் பார்த்திங்கன்னா 3.5 வோல்ட்டு, 5 வோல்ட்டு, 12 வோல்ட்டு, -12 வோல்ட்லாம் எடுத்துக்கலாம். இந்த கனெக்டர் தான் சிஎன் இந்த இதிலே இண்டிகேட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் பின், செகண்ட் பின் அதெல்லாம் இண்டிகேட் பண்ணியிருக்காங்க. இது இன்னொரு கனெக்டர். இதுலேருந்து பார்த்திங்கன்னா பவர் ஆம்புக்கு வோல்டேஜ் போகுது, 34 வோல்ட்டு பவர் ஆம்புக்கு உள்ளக்க போகுது. நம்ம இதில் இருக்க எல்லா கனெக்டர்லையுமே பார்த்திங்கன்னா அதில் இண்டிகேட் பண்ணியிருக்க மாதிரி ஃபஸ்ட்டு பின்னில் 34 வோல்ட் வருதா அப்படின்றத செக் பண்ண போகிறோம். அதே மாதிரி அந்த கனெக்டரில் நம்மளுக்கு 3 வோல்ட்டு, 5 வோல்ட்டு, 12 வோல்ட்டு, -12 வோல்ட்டு எல்லாமே வருதா அப்படின்றத செக் பண்ண போகிறோம். நார்மலாகவே பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி நம்ம எலக்ட்ரானிக் டிவைசஸ் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா பவர் சப்ளை கரெக்டாக இருக்குது அப்படின்னா அடுத்து நம்ம அதுக்கு மேற்கொண்டு என்ன செக் பண்ணணுமோ அதை செக் பண்ணலாம். ஃபஸ்ட் நம்ம பவர் சைடில் என்ன இருக்குது அப்படின்றத செக் பண்ணி பார்த்துருவோம். இந்த பவர் சைடை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பிளேயர் ஆன் பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம அதை சோனி டிவிடி பிளேயர் ஒன்று ரிப்பேர் பண்ணோம், அது மாதிரி இந்த இதில் ப்ராப்ளம் இல்லை. இருந்தாலும் நம்ம பவர் சைடில் முதல் செக் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த இதுக்கு போகலாம். நம்ம இதில் இந்த 34 வோல்ட் அப்படின்றது இந்த பவர் ஆம்புக்கு போகிற சப்ளை வோல்டேஜ். கிரவுண்டு பாடி கிரவுண்டில் கொடுத்துருங்க. மல்டிமீட்டரோட ஒரு ப்ரோபு பாடி கிரவுண்டு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இப்போ தான் அவங்க ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா அதில் இண்டிகேட் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட்டு பின் எது, செகண்ட் பின் எது அப்படின்ற மாதிரி இண்டிகேட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பின்னில் வச்சுருக்கோம். 34 வோல்ட் வரணும், ஆனால் 2.5 வோல்ட் தான் வந்திருக்கு. பிளேயர் எல்லாமே ஆனில் தான் இருக்குது. 2.5 வோல்ட் தான் டிசியில் வருது. 34 வோல்ட் வரணும். ஆனால் இந்த கெப்பாசிட்டர் பார்த்திங்கன்னா ரெண்டுமே கொஞ்சம் பல்ஜ் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுவும் ஒரு ப்ராப்ளமாக இருக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க ஆரம்பிக்கலாம். மீதி இருக்க வோல்டேஜெலாம் கரெக்டாக வருதா அப்படின்றத பார்த்துருவோம். இந்த கனெக்டரில் பார்த்திங்கன்னா 3.5 வோல்ட் ஃபஸ்ட்டு பின்னில் வரணும். 3.5 பார்த்திங்கனாலே தெரியும். 3.3 கரெக்டாக இருக்குது. 3.3, 3.4 கரெக்டாக வருது. அடுத்தது பார்த்திங்கன்னா 5th பின்னில் 5 வோல்ட் வரணும். பார்த்திங்கனாலே தெரியும் கரெக்டாக 4.9 இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா +12, -12 அதாவது 9th பின், 10th பின். +12 ஓகே. அடுத்தது 10th பின்னை பார்த்துருக்கோம். அதாவது -12 வோல்ட் வர வேண்டிய பின்னு. இதுவும் கரெக்டாக தான் வருது. அதாவது ஒன் சைடு கனெக்டரில் எல்லா வோல்டேஜுமே கரெக்டாக இருக்குது. இன்னொரு சைடு கனெக்டர் அதாவது பவர் ஆம்புக்கு சப்ளை கொடுக்குற அந்த கனெக்டரில் தான் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அந்த ட்ராக்கை நம்ம செக் பண்ணி பார்க்கணும். எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, அந்த 2 கெப்பாசிட்டர் வந்து பல்ஜாக இருக்குது. அதை சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதான் என்னோடய டவுட்டு. ஃபஸ்ட்டு எஸ்எம்பிஎஸ் எல்லாமே பிளேயர்லேருந்து கழட்டிடுங்க. ஸ்க்ரூஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த எஸ்எம்பிஎஸை மட்டும் தனியாக எடுத்துருங்க. அடுத்து அந்த ஏசி நம்ம பவர் லைன்ஸ்லேருந்து நம்ம கொடுப்போம் பார்த்திங்களா, பவர் மைன்ஸ் கார்டு, அந்தலேருந்து வர்ற அந்த கனெக்டரை கழட்டி விட்ருங்க. டோட்டல் 4 ஸ்க்ரூஸ் இருக்குது. அந்த எல்லா ஸ்க்ரூஸையும் கழட்டிட்டோம் அப்படின்னா போர்டை தனியாக எடுத்துடலாம். அங்கே பார்த்தீங்கன்னா கனெக்டர்ஸ் வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி தான் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதனால் கொஞ்சம் பொறுமையாக மெதுவாக நம்ம போர்டுக்கு அடியிலேருந்து லைட்டாக தூக்கி விட்டீங்க அப்படின்னாலே அந்த கனெக்டரை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். பொறுமையாக பண்ணுங்கள், ஏன்னா அது எல்லாமே கனெக்டர் டைப்பு. அதனால் கொஞ்சம் டேமேஜ் ஆச்சுனாலும் அந்த கனெக்டர் எல்லாமே உடஞ்சிரும். நம்ம போர்டுக்கு அடியில் கையை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி நம்ம எடுத்துடணும். ஃபஸ்ட்டு இந்த டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க. மெயின் கெப்பாசிட்டர் டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க, ஏன்னா அதில் வோல்டேஜ் ஸ்டோர் ஆகிருக்கும். ஃபஸ்ட் இந்த மாதிரி நம்ம டெஸ்ட் லேம்போ இல்லைனா இந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரீ வச்சு டக்குன்னு அதை ஷார்ட் பண்ணி டிஸ்சார்ஜ் பண்ணி விட்ருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கெப்பாசிட்டர் தான் எனக்கு டவுட்டு. அதை தான் நான் இப்போ சேஞ்ச் பண்ணவும் போகிறேன்.
ஏன்னா இந்த மாதிரி கெப்பாசிட்டர் டேமேஜ் ஆனால் கூட இந்த மாதிரி வோல்ட் வராது. ஏன்னா அந்த கனெக்டரில் பார்த்திங்கன்னா எல்லா வோல்டேஜுமே கரெக்டாக இருக்குது. நம்மளுக்கு இந்த கனெக்டரில் இந்த ஒரு ட்ராக்கில் தான் வந்தது வரல, பவர் ஆம்புக்கு தான் சப்ளை போகல. அதனால் நம்ம அந்த 2 மட்டும் நம்ம சரி பண்ண போகிறோம். அதுக்கடுத்து நம்ம செக் பண்ணுவோம். இதில் ஓகேன்னா நம்ம அப்படியே விட்டுடலாம், இல்லைன்னா அடுத்தடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி ரீசால்டர் பண்ணி அந்த டேமேஜ் ஆன கெப்பாசிட்டரை எடுத்துருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம் தான், சின்ன சின்ன காம்போனெண்ட் தான் டேமேஜ் ஆகும். அதை மட்டும் நம்ம சரி பண்ணிட்டாலே போதும். இது பார்த்திங்கன்னா 50 வோல்ட்டில் 680 மைக்ரோஃபாரட் போட்டிருக்காங்க. மேலே பார்த்தீங்கனாலே தெரியும், லைட்டாக பல்ஜான மாதிரி இருக்குது. இப்போ இன்னொரு கெப்பாசிட்டரும் அதே மாதிரி ப்ராப்ளம் தான், அதையும் ரீசால்டர் பண்ணி எடுத்துடலாம். அந்த ட்ராக்கை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இது இந்த 2லேருந்து தான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பின்னுக்கே வருது, சப்ளை வருது. அதனால் இதில் எதுவும் ப்ராப்ளம் அப்படின்னாலும் சப்ளை வராமல் இருந்திருக்கலாம். நம்ம 2லேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டேமேஜ் ஆகி தான் இருந்துச்சு. நம்ம 2டையுமே ரிமூவ் பண்ணிட்டோம். சேம் வேல்யூ போடலாம், இல்லைனா 50 வோல்ட்டு, அதாவது வோல்டேஜ் ரொம்ப முக்கியம். நீங்கள் மைக்ரோஃபாரட்டுக்கு கூட்டி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம 680 இருந்துச்சு, நம்ம 1000 போடுறோம், அதனால் பிரச்சனை இல்லை. வோல்டேஜ் மட்டும் கரெக்டாக போடுங்க. 50 வோல்ட்டுன்ற இடத்துல போய் நம்ம 35 வோல்ட்டை போட்டோன்னா கெப்பாசிட்டர் வெடிச்சிடும். அதனால் கரெக்டான வோல்டேஜ் வந்து கொடுக்கணும். அந்த 50 வோல்ட் கெப்பாசிட்டர்னால் 50 வோல்ட் கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். மைக்ரோஃபாரட்டில் முன்ன பின்ன இருந்தாலும் பிரச்சனை இல்லை. மைக்ரோஃபாரட்டும் அதிகமாக போடுறதே நல்லது தான். இப்போ நம்ம 1000 போட்டிருக்கோம். அதே மாதிரி கெப்பாசிட்டர் ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக பிசிபியில் இண்டிகேட் பண்ணியிருக்காங்க, அதுபடி கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் இன்சர்ட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இதை சால்டர் பண்ணிடலாம். ப்ளஸ் மைனஸ் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. கெப்பாசிட்டரில் பிசிபிலையும் இண்டிகேட் பண்ணியிருக்காங்க, அதுபடி நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு சால்டர் பண்ணிடுங்க. இதுதான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டெப். இந்த இடத்துல வோல்டேஜ் வந்து 2.5லேயே இருக்குது. ஏன்னா இந்த கெப்பாசிட்டர் இங்கே மாட்டும்போது பார்த்திங்கன்னா பூஸ்ட் பண்ணும், அதனால் உங்களுக்கு அவுட்புட் கரெக்டாக இருக்கும். இந்த பார்த்திங்கன்னா இது அந்த ட்ராக் வந்து பார்த்திங்கன்னா 2 கெப்பாசிட்டரோட ப்ளஸ்லேயும் ஜாயிண்ட் ஆகி தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பின்னுக்கு போகுது. அந்த மாதிரி தேவையில்லாத இருக்க பின்னெல்லாம் கட் பண்ணி விட்ருங்க. ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக பார்த்து சால்டர் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை திருப்பி அந்த பிளேயர்லேயே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த வோல்டேஜை மெஷர் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா டஸ்ட் எல்லாமே நிறையா இருக்க மாதிரி இருக்குது. அந்த டஸ்ட் எல்லாத்தையுமே ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. இல்லை உங்கள்கிட்ட அந்த ஏர் ப்ளோயர் இருந்துச்சுனாலும் அதை வச்சு கூட க்ளீன் பண்ணலாம். டஸ்ட் இருக்குது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டீங்கனாலே போதும். இந்த பிளேயரில் எல்லாமே ஓகே, வீடியோலாம் வருது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் ஆடியோ மட்டும் சுத்தமாகவே வரல. அதைத்தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கெப்பாசிட்டரில் தான் ஒரு டவுட் இருந்துச்சு, அந்த கெப்பாசிட்டர் மட்டும் நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பவர் மெயின்ஸ்லேருந்து வர அந்த கேபிளை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம வோல்டேஜ் அந்த இடத்துல எவ்வளோ வருது அப்படின்றத மெஷர் பண்ணுவோம். இப்போ எல்லாமே இப்போ எஸ்எம்பிஎஸ் அதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், கேபினில் வச்சுட்டேன். ஸ்க்ரூ போட்டு அதை டைட் பண்ணிடலாம். அதே மாதிரி அந்த கரெக்டாக அந்த கனெக்டருக்கு மேலே வச்சு, இந்த போர்டு மேலே வச்சு கரெக்டாக லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே அந்த இது லாக் ஆகிரும். ஏன்னா அது இது பார்த்திங்கன்னா அப்படியே கனெக்ட் பண்ணி ஒரு கம்பி மாதிரி தான் நீட்டிக்கிட்டு இருக்கும். நம்ம அந்த மாதிரி போர்டு அது மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அந்த எஸ்எம்பிஎஸும் அந்த கனெக்டரும் லாக் ஆகிரும். ஏன்னா ரொம்ப ஓவராக ப்ரெஸ் பண்ணிட்டீங்கனாலும், நீங்கள் கரெக்டாக வைக்காமல் அமுக்கிட்டிங்கனாலும் கம்பி டேமேஜ் ஆகிரும். அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்போ நம்ம ஸ்க்ரூஸ் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பவர் மெயின்ஸ் கார்லேருந்து வர்ற ஏசி கேபிள் அந்த கனெக்டரை வந்து நம்ம அதில் கனெக்ட் பண்ணிடுவோம். கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ அதை ஆன் பண்ணுறது தான் வேலை. ஆன் பண்ணி அந்த வோல்டேஜ் அங்கே கரெக்டாக வருதா, எத்தனை வோல்ட் வருது அந்த இடத்துல அப்படின்றத நம்ம செக் பண்ண போகிறோம். நம்மளுக்கு 34 வோல்ட் வரணும். நம்ம அந்த 2 கெப்பாசிட்டர் டேமேஜ் ஆனதுனால நம்ம அதை மட்டும் சேஞ்ச் பண்ணி பார்க்குறோம். இது கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா அடுத்தடுத்த ஸ்டெப்பு நம்ம பார்க்கணும், என்ன பண்ணலாம், என்ன இது டேமேஜ் ஆகிருக்குன்னு அப்படின்றத பார்க்கணும். இப்போ அதை உங்களுக்கு பவர் ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதை ஆன் பண்ணியாச்சு. இப்போ அந்த ஃபஸ்ட்டு பின்னில் எத்தனை வோல்ட் வருது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபஸ்ட்டு பின்னில் வச்சாச்சு. 34 வோல்ட் கரெக்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு பின்னில் தான் வச்சுருக்கேன். அதில் இண்டிகேட் பண்ணியிருந்தாங்க ஃபஸ்ட்டு பின்னு இல்லைனா செகண்ட் பின் இல்லை தேர்ட் பின், இந்த 3 பின்லேயும் 34 வோல்ட் தான் வரும். 3 ஒரே ட்ராக் தான். அவ்வளோதான். இப்போ வந்து சப்ளை ஓகே. இந்த சைடு எல்லாமே நம்ம செக் பண்ணிட்டோம். இப்போ 34 வோல்ட் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஆன் பண்ணி ஸ்பீக்கரில் எல்லாம் சவுண்ட் வருதா அப்படின்றத உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன்.
மேக்ஸிமம் அதான் ப்ராப்ளமாக இருக்கும். நம்ம அதை மட்டும் இப்போ கெப்பாசிட்டர் மட்டும் மாற்றினோம், வோல்டேஜ் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நான் அதை க்ளோஸ் பண்ணிவிட்டேன். இதை உங்களுக்கு ஏதாவது ஒன்று ப்ளே பண்ணி காமிக்கிறேன், சவுண்டு வருதா அப்படின்றத பார்த்துக்கலாம். இது வந்து ஏயு அப்படின்னா ஆடியோ இன், ஆக்ஸ் அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஏயு நம்ம ஆடியோ இன்புட்டாக கொடுத்துக்கலாம் எதுனாலும். பேக் சைடில் பார்த்துருந்தோம் ஒரு ஆர்சிஏ வழியாக நம்ம ஆடியோ இன் கொடுத்துருக்கோம். சப்வூஃபர் கனெக்ட் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா 5.5 இன்ச்சு சப்வூஃபர். எஃபெக்ட் உண்மையிலே நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அந்த இதில் பார்த்திங்கன்னா ஆர்சிஏ வழியாக நான் ஆடியோ இன் கொடுத்துருக்கேன். இப்போ இதை எதாவது போட்டு கனெக்ட் பண்ணி MP3 ப்ளே பண்ணி பார்க்கலாம், எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு இதை ஆன் பண்ணி காமிக்கிறேன், ஹெட்ஃபோனில் கேட்டு பாருங்கள். நார்மலாக ஒரு கெப்பாசிட்டி சேஞ்ச் பண்ணதுக்கே அந்த இடத்துல கரெக்டான வோல்டேஜ் கிடச்சிருச்சு. இந்த மாதிரி ஏதாவது டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதை மட்டும் ரீப்ளேஸ் பண்ணாலே மேக்ஸிமம் சரியாயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.